மக்களே, ஃபைனலாக நம்ம 120 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். 120 கிலோமீட்டர் மலைக்கு அப்புறம் இப்போ தாங்க வந்து மழையாக நின்றுருக்கு. நாங்கள் எப்போ பெங்களூரை விட்டு ஒரு இடத்துல சாப்பிட நிப்பாட்டிருந்தோம்ல, அங்கே இருந்து ஆரம்பித்த மழைங்க. இப்போ இன்றைக்கி ஒசூரில் போயிட்டு காலையில் ரெயின் கோட்டும் ரெயின் பேண்ட்டும் வாங்கினேங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெயின் பேண்ட்டு புட்டுக்குச்சு. ரெயின் பேண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா என்ன யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள், தெரியுதா? ரெயின் பேண்ட் இதுக்கு தான் யூஸ் ஆகுது, ஷூ நனையாமல் இருக்கிறதுக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு ப்ளேஸ்லாம், ஆனால் எடுக்க முடியாமல் போச்சுங்க. அதனால் இப்போ எடுத்துருக்கோங்க. தூரத்தில் தெரியுதாங்க, மலை மேலே காத்தாடிங்க, மலை மேலே டவருங்க. சூப்பராக வியூ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அல்டிமேட்டான இடங்க. இப்போயே எனக்கு லடாக்கில் இருக்க ஃபீல் மணிக்கு இருக்குது. சரிங்க, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோபுரோவில் கண்டினியூ பண்ணுவோம். நம்ம அண்ணன் சண்முக அண்ணன் முன்னாடி போயிட்டார், ப்ரோ பின்னாடி தான் வராருன்னு நினைக்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா நாங்கள் போக வேண்டிய டிஸ்டன்ஸ் வந்து 80 கிலோமீட்டர் இருக்குங்க. டைம் பார்த்தீங்கன்னா 5:30 ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி லேட் ஆகிடுச்சுங்க, மழைனால ஸ்லோவாக இது பண்ணி. சரிங்க, அப்படியே வீடியோ பாருங்கள். இதுக்கு முன்னாடி வீடியோக்கெலாம் நான் பாருங்கள், நல்ல சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. திரும்பி மழை வந்துருக்கேன். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறீங்க? எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறீங்க? அப்பப்பா, கோபுரோ மாட்டிகிட்டு இருந்தேன். கோபுரோ மாட்டிகிட்டு இருந்தேன். மொத்தத்துக்கே 20 நிமிஷம் தான் வீடியோ எடுத்துருக்கேன். ஆமாம் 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 ஆமாம். போவோம், நம்ம மெதுவாக போவோம். இன்னும் வந்து எத்தனை கிலோமீட்டர் ஆகும்? 60 70 ரூமுக்கு இன்னும் ஒரு ஓட்டும். வெயில் நல்லா தான் என்னண்ணே, இல்லை போயிடலாம். நம்ம சுகன் மட்டும் வந்துட்டுருக்காரு என்னன்னு தெரியல. இப்போ காத்தாடிலாம் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. எனக்கு ஒரு டவுட்னா, எப்படின்னா மேலே கொண்டு போவானாங்க? மேலே எப்படி கொண்டு போயிருப்பாங்க? மேலே எப்படி கொண்டு போயிருப்பாங்க? இல்லை இது வந்து ட்ரெயின் தானேப்பா. க்ரேன் அவ்வளோ ஹைட்டு கொண்டு போக முடியுமா? பார்த்தீங்கன்னா அது க்ரேன் மூலியமாக கொண்டு போயிருக்க வாய்ப்பு இருக்கு. இங்கேயானே இல்லை வேலையை வந்து இந்த மாதிரி இன்சுலேஷன் பண்ணுறது. எந்த பிளேஸில் போடலாம்? ஒரு ஃபேன் போடுறதுக்கு வந்து 6 கோடி. அப்பா, ஒரு ஃபேன். இன்னும் ஒரு 75 கிலோமீட்டர்ஸாங்க. ஆனந்த்பூர்லேருந்து அங்கிட்ட ஒரு 10 கிலோமீட்டர் வந்து நம்ம ரூமுங்க. ஏன்னா நம்ம ரூம் வந்து இங்கேயே புக் பண்ணியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்திங்கன்னா 6:10 ஆகுதுங்க. சன்செட் ஆகிட்டு இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டு உண்மையிலே ரியலி சூப்பர். இல்லையா? லேட்டஸ்ட்னால தெரியுதோ. பையன் அழுகுறான். யாரு? இவன் தான். ஏன் விட்டா 120 அப்படி ஓட்டுறல. ஓஹோ, சரி சரி. அழுகுறான். பார்த்தீங்கன்னா ரெயின் லைனர்லாம் வந்து தூக்கிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ ரெயின் லைனருமே காணோம். சரி, பரவாயில்ல. பஞ்சி ரோப்பு வந்து விலகிடுச்சா, அதனால தான் வந்து பஞ்சி ரோப்பு இருக்கனால ஏதோ பண்ணலை. மொபைல் கூட அன்னவண்டியில் தான் இருக்குது, வாங்கலை. பார்த்தீங்கன்னா அங்கே தேங்குது. ½ மணி நேரங்க. கிளாஸெல்லாம் உடச்சு வச்சுருக்காங்க. சரி மக்களே, சரிங்க. அப்படியே இருட்டாயிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து 6:35ங்க. ரொம்ப இருட்டிடுச்சுங்க, லைட்டாக இருட்டிகிட்ருக்கு. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 6:30க்கு தாங்க இருட்டுது. அதுக்கப்புறம் அங்கே நம்ம லே லடாக்கில் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் 8 மணிக்கு தான் இருட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து எப்பயுமே வந்து ரூல்ஸை பிரேக் பண்ணக்கூடாது. இன்றைக்கி தான் பண்ணிட்டோம், தெரியாதனமாக இனிமேல் பண்ணக்கூடாது, இன்னுமே பண்ணவும் கூடாது. இப்போ வந்து 3 பேர் இருக்கோம் நம்ம டீமில். இன்னும் 2 நாளில் பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம டீம் ரைடர்ஸ் 2 பேர் ஜாயின் பண்ணிக்கிடுவாங்கங்க. அவங்க எப்படா ஜாயின் பண்ணுவாங்கன்றிருக்கு. இப்போ இங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு 20 கிலோமீட்டர் இருக்குங்க.
சரிங்க, அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக யார் வந்தாலும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அது இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை, சரியான மழை. எப்போ அந்த மழை ஆரம்பிச்சிச்சோ ஐயோ கடுப்பாயிருச்சுங்க வண்டி ஓட்டுறதுக்கே. அப்படி ஒரு மழைங்க. ஆந்திர பிரதேசத்தில் வந்தாச்சுங்க. ரூமுக்கிட்ட வந்தாச்சு. ரூமு மிஞ்சி போனால் இன்னும் 5 கிலோமீட்டர்ஸ் போயிருக்குங்க. முன்னாடி வேறு லெவலுங்க. ஃபஸ்ட் டைம் வந்து ஆந்திர பிரதேஷ். பிஆர் அம்பேத்கர், அவர் பிஆர் அம்பேத்கர் வேற லெவலுங்க. மழை, சரியான மழை பெஞ்சிருக்குங்க. நல்ல வேலை நம்ம வரப்போ மழை இல்லை. பார்த்தீங்கன்னா நம்ம 120 கிலோமீட்டருக்கு மழையில் மாட்டிக்கிட்டோம். இது ஒன்றும் நான் எத்தனை கிலோமீட்ரு? சரி போங்க. இதில் 2 ஸ்டேட்டு கவர் பண்ணிட்டாங்க. என்னென்ன ஸ்டேட் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு கர்நாடகா, செகண்ட் வந்து ஆந்திர பிரதேஷ்ங்க, பார்த்திங்கன்னா ஏபிங்க. பார்த்திங்கன்னா அதிகமாக இன்னைக்கு ஃபுல்லாகவே தங்கப்பிள்ளைக்கு வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி கஷ்டத்தை கொடுத்துருக்கோம். பாவம் இன்றைக்கி நல்லா லெஃப்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு அவனுக்கு வந்து செயின் லூப் போடணுங்க. அவனுக்கு செயின் லூப் போட்டு அப்புறம் தான் வந்து இது பண்ணணும். ஆனால் பரவாயில்லைங்க, இந்தளவுக்கு நல்லா தான் இது பண்ணிக்கலாம். திரும்பி பரவாயில்ல. நேற்றோட இன்றைக்கி வந்து கிலோமீட்டர் கம்மியாக தாங்க ஓட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி சரியான டயர்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 120 கிலோமீட்டருக்கு மழை பெஞ்சனால ஒன்றுமே செய்ய முடியுங்க. சரி மக்களே, ரூமுக்கு போய்ட்டு உங்களுக்கு லாக் பண்ணுறேன். வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் மை சேனல். நான் தானே உங்கள் டிஎன்டி. பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழியாக ஆனந்த்பூரில் வந்து ரூம் பிடிச்சி வந்தாச்சுங்க. ரூமுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கடையில் சாப்பிட்லாமா அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருந்தப்போ அப்போ தான் சரி நம்மளே அடுப்பு வச்சுருக்கோம், எல்லாமே வச்சுருக்கோம், நம்மளே சமைச்சிருவோம் சொல்லிட்டு இப்போ தான் போய்ட்டு கடையில் போய் பொருள்லாம் வாங்கிட்டு வந்தோனுங்க. பார்த்திங்கன்னா என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்திங்கன்னா சேமியா தாங்க சமைக்க போகிறோம். சரிங்க, வாங்க அதுக்கு என்னென்ன ஏற்பாடெலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு காமிப்போங்க. அப்படியே வாங்க காமிக்கிறேன்.